வெல்கம் டு மை சேனல் கிட்ஸ் அண்ட் பட்ஸ் கிராஃப்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெர்பல் ட்ரிங்க் பார்க்க போகிறோம். சளி, காய்ச்சல், இருமல் எல்லாத்துக்கும் வர்க்கிற ட்ரிங்க் தான் இது. என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். கொச்சி இங்கே மே மந்த்லேருந்து செம்ம மழைங்க. நவம்பர் டிசம்பர் வரையும் மழைலாம் தட்டி எடுக்கிறோம். அவ்வளோ மழை. இந்த மழையில் நமக்கு ஒரு ஹெர்பல் ட்ரிங்க் குடித்தா நல்லா இருக்குங்க. அதுவும் சூடாக குடித்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இந்த கிளைமேட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஜோரா மழை பெய்யுது. என்னெல்லாம் தேவைப்படுதுன்னா கற்பூரவள்ளி இலை, இது சளி, காய்ச்சல், இருமலுக்கு எல்லாம் நல்லது தாங்க. இது ஒரு தண்டு நம்ம பறித்து நம்ம வீட்டில் வச்சாலே வந்துடும். தண்ணி அதிகமாக தேவையில்லை, கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் போதும். இதுக்கு துளசி, இதுவும் சளி, காய்ச்சல், இருமலுக்கு நல்லது தாங்க. பனங்கள் கண்டு, இதுவும் சளி, காய்ச்சல், இருமலுக்கு நல்லது தாங்க. இதுக்கு பதிலாக கருப்பெட்டிக்கோடு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் பெப்பர் பவுடர், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், தண்ணி. ஒரு பாத்திரத்தில் எல்லா இலைகளும் பிச்சு பிச்சு போடுங்க. கற்பூரவள்ளி நான் இலையை பிச்சு பிச்சு நான் போடுறேன். அடுத்ததான் நான் துளசி இலையை போடுறேன். இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், பனங்கள் கண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தியாக வேணுன்னா பனங்கள் கண்டை ஜாஸ்தியாக போடுங்க. ஃப்ரெஷ் பெப்பர் பவுடர் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி,
எடுத்துக்கோங்க. கரம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் கொதிக்க வைக்கிறேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸ் ஆற வரையும் கொதிக்க வைங்க. நல்ல ஹெர்பல் மனம் வருதுங்க. இதை ப்ரீத் பண்ணும்போதே இதமா இருக்குதுங்க. கொதிக்கிறவே நம்ம ஹெர்பல் கார்டில் பார்த்து வரலாம். இதாங்க துளசி செடி எங்கள் கார்டனில் இருக்கிறது. இது கற்பூரவள்ளி இலை. இது இந்த ஏரை நம்ம ப்ரீத் பண்ணால் லங் இன்ஃபெக்ஷன்லாம் போயிடும். ஸோ ஜன்னல் பக்கத்தில் வைங்க. இதை ஹெர்பல் ரிங் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். வாவ், ரெடி ஆயிடுச்சு. அது இப்போ இதை எங்கள் அம்மா அப்பாவுக்கு கொடுக்க போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கீப் ஆன் மேக்கிங், கீப் ஆன் வாட்சிங். till next video. Bye. Like, share and subscribe. Thank you.